தெர்மோடைனமிக்ஸில் யூனிட் 2ஓட பேசிக்ஸை ஃபுல்லாக நம்ம பார்க்குறோம். ஓகே, இது ஒரு ஹீட் இன்ஜின். இது எதுக்கு இடையில யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஹையர் டெம்பரேச்சர், இது லோயர் டெம்பரேச்சருக்கு இடையில யூஸ் பண்ணுது. எப்போவுமே ஹையர் டெம்பரேச்சர் அப்படிங்கிறத வந்து நம்ம சோர்ஸ்னு வச்சுக்கிடுவோம், லோயர் டெம்பரேச்சர் அப்படிங்கிறத சிங்க்னு வச்சுக்கிடுவோம். இது கிணறு, இது வாலி. ஓகே, இது வந்து ஹீட் இன்ஜின். ஓகே, மேலே இருந்து தான் டெம்பரேச்சர் என்ன ஆகும், ட்ராப் ஆகும். எங்கள் ஹீட் இன்ஜினுக்கு ட்ராப் ஆகும். ஹீட் இன்ஜினுக்கு ட்ராப் ஆகி இதுலேருந்து என்ன பண்ணலாம், வேலையை எடுக்கலாம், வெளியில் ஒர்க்கை எடுக்கலாம். இது சப்ளை, இது என்னது ரிஜெக்ட். ஓகே, இதான் ஹீட் இன்ஜினுக்கான ஃபார்முலா. அது என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, W சப்ளை மைனஸ் என்னது ரிஜெக்ஷன். இப்போ எஃபிஷியன்சி ஃபார்முலா கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எஃபிஷியன்சி ஃபார்முலா ஒரே ஒரு ஃபார்முலா தான். ஒர்க் டன் பை என்னது ஹீட் சப்ளை. ஒர்க் டன் என்ன தெரியும், சப்ளை மைனஸ் ரிஜெக்ஷன் தெரியும். பை என்னது சப்ளை. சப்ளை அப்படிங்கிறது என்னது ஹையர் டெம்பரேச்சர், சப்ளை அப்படிங்கிறது என்னது ஹையர் டெம்பரேச்சர், ரிஜெக்ட் அப்படிங்கிறது லோயர் டெம்பரேச்சர். முடிஞ்சா? ஓகே, இப்போ அது எப்படி எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இதே டிவைடர் பை இது. அப்போ 1 ஆயிரும். இது QR பை என்னது QH முடிஞ்சு. இந்த QRக்கு பதில் லோயரு, இது சப்ளைக்கு வராங்க. ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னா அதே கான்செப்ட் தான். ஆனால் வந்து லோயர்லேருந்து என்ன பண்ணும், மேலே கொண்டு போவோம். ஒர்க்கை வேலையை வெளியில் எடுக்க முடிக்கணும்னா அது வேலையை கொடுக்கணும். வேலை கொடுத்து லோயரில் உள்ள டெம்பரேச்சரை எங்கே மாற்றுறதுக்கு, ஹையருக்கு மாற்றுறது. லோயர்லேருந்து நேராக போதா, இதில் ஒரு வேலை கொடுக்குறோம், வேலை கொடுத்தோன்னு இது ஆப்ரேட் ஆகி அதை என்னது மாற்றும், ஹையருக்கு மாற்றும். அதாவது ரெஃப்ரிஜிரேட்டரில் எப்போவுமே கூலாக வச்சுருக்கிறதுக்காண்டி அதோட டெம்பரேச்சரை லோயர்லேருந்து வாங்கி அவுட் சைடில் டெம்பரேச்சரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கு ஃபார்முலா என்னென்ன, எஃபிஷியன்சி ஃபார்முலா போட்டக்கூடாது. இன்ஜினுக்கு தான் எஃபிஷியன்சி ஃபார்முலா. இப்போ ரிஜெக்ட் பை என்னது ஒர்க்குனா என்ன சொல்லியிருக்கேன், எப்போவுமே சோர்ஸ் மைனஸ் இது. ரிஜெக்ட் எப்படி ரிஜெக்ட் ஆகுது, லோயர்லேருந்து தான் ரிஜெக்ட் ஆகுது. ஒர்க் என்னது TH மைனஸ் என்னது TL. அடுத்து பம்பு. ஓகே, பம்பை பொறுத்த வரைக்கும் வேலையை கொடுக்கணும். ஓகே, டெம்பரேச்சர் அதே மாதிரி தான். லோயரில் இருந்து எங்கே போகுது, ஹையருக்கு போகுது. ஓகே, ஆனால் ஃபார்முலா மட்டும் இந்த சப்ளை பை என்னது ஒர்க்குன்னு மாறும். இது மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஓகே, சப்ளைனா ஹையர் டெம்பரேச்சர், QLனா லோயர் டெம்பரேச்சர். ஓகே, புரிஞ்சிச்சா? ஓகே, இதுதான் இந்த 3 தான் இதுக்கான பேசிக்கான டேர்ம்ஸு. ஓகே, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம சேனல் லிங்க்கில் கனெக்ட் பண்ணி